ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கரண் மேடி. இவன் அபி. போன டைம் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், ஒரு பால் வச்சு அதை நான் மறைச்சி வச்சுருப்பேன். அதை இவ வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி வேறு லெவலில் பண்ணிட்டா. வேறு லெவலில் போயிட்டுங்க. ஸோ வியூஸ் எப்படி வந்திருக்குன்னா ஒரு 2Kலேருந்து ஒரு 3K வரைக்கும் தட்டி எரிஞ்சாச்சு. சரி, ஓகே. வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பைக். இந்த பைக்கில் வந்து நம்ம டாகை வந்து வெளில அவுட்டிங் அழைச்சிட்டு போகிறோன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு சின்ன பைக் இருக்குது, இந்த ஸ்கூட்டிலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் ஃப்ரண்ட்லேயே வந்து உட்கார வச்சுக்கலாம். இந்த மாதிரி பைக்கில் என்ன பண்ணலாம்னா ஜாலியாக ஒரு ட்ரிப் ஒன்று அழைச்சிட்டு போகலாங்க. இப்போ ட்ரிப் ஒன்று வச்சுக்கோங்களேன். இப்போ லாங்காக இவ்வளோ தூரம் போகிறோன்னு வச்சுங்க, இப்போ செம்ம ஜாலியாக இருக்கும்ல. ஓகே, இது மாதிரி தான் நம்ம டாகையும் நம்ம கூட எங்கே வேணாலும் அழைச்சிட்டு போகலாம். ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். வீட்லேயே இருக்கனால அதுங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல. ஸோ நம்ம இதேமாரி வெளியே நம்ம ஒரு அவுட்டிங் கொண்டு போனோம்னா அதுக்கு ஒரு ஃப்ரீயான ஒரு ரிலாக்ஸான ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். பாருங்கள், அது ஜாலியாகவே இருக்குது. ஓகே, இன்றைக்கி நம்ம அபியை ஒரு அவுட்டிங் அழைச்சிட்டு போக போகிறோம். நானும் என் ஃப்ரெண்டு வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டு தான் இப்போ கேமராமேனாக இருக்கான். ஓகே, அபி ரெடி ஆகிட்டா. நம்மளும் இப்போ ஒரு ட்ரைவ் ஒன்று போயிட்டு வந்துடலாம் வாங்க. ஓகே, நாங்கள் ரெடி ஆகிட்டோம். வாங்க அபியோட ட்ரைவ் போகலாம். வாவ், செம்மையாக இருக்குது. பாருங்கள், அபியோட ட்ரைவ் போயிட்டுருக்கோம். பாருங்கள், அவ்வளோக்கா பயமே இல்லாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஜாலியாக வந்துட்டுருக்கா. வா, இங்கே இருங்க, ஃப்ரெண்டில் அழகாக உட்காந்துருக்கா. அவளுக்கு வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்ருக்கா, பயமே இல்லை அவளுக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வரான். டெய்லி இதேமாரி நம்ம நைட்டில் ஒரு ட்ரிப்பு போனோம்னு வச்சிங்களேன், வேறு லெவலில் இருக்குது. எனக்கும் செம்ம ஜாலியாக இருக்குது, என் ஃப்ரெண்டுக்கும் ஹாப்பியாக இருக்குது, என் அபிக்கு வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம பிரிட்ஜு மேலே ஏறுறோம். இப்போ பிரிட்ஜுக்கிட்டே இருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம மயிலாடுதுறை டு கும்பகோணம். ஸோ இந்த மெயின் ரோட்டில் தான் இருக்கும். நம்ம பிரிட்ஜு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். வேறு லெவலில் ஹேர் ஃபோர்ஸாக அடிக்குது. ஸோ அந்த இடத்துல நான் மீட் போட்டு நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். வா, காற்றுல சும்மா வாய்ஸே வர மாட்டேது. நான் ஆடியோவில் செக் பண்ணி பார்த்தேன், வீடியோவில் வாய்ஸே வரலை. காற்று மட்டும் தான் உசுன்னு அடிச்சிட்டு இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த இடத்துல நான் வாய்ஸ் நான் இதில் தனியாக கொடுத்துருக்கேன். ஓகே ஓகே, பாருங்கள், மேலே ஏறிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நானும் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். அபி வேறு லெவலில் என்ஜாய் பண்ணால். இது போல் உங்கள் டாகை வந்து பக்கத்தில் கடைக்கோ இல்லை பார்க்குக்கோ பைக்கில் வச்சு அழைச்சிட்டு போய்ட்டு வாங்க. அழைச்சிட்டு போய்ட்டு வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அது எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்குன்னு நீங்கள் கண்குள்ளே பார்க்கலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க. ஓகே பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.